Hi guys, welcome to Finches channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா என்னோடய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் அப்புறம் காக்டைலோட ப்ரீடிங் செட்டப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரீடிங் செட்டப் நான் பண்ணதுக்கு முன்னாடி என்னோடய காக்டைல் அப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டுக்கு வந்து ஒரு 4 months வந்து நான் தொடர்ந்து வந்து சில சப்ளிமெண்ட்ஸ் வச்சுருக்கேன். அது பேசிக்காக என்னென்னா வந்து அமினோ ஆசிட்ஸ் அப்புறம் கால்சியம் ப்ளஸ் D3. ஸோ இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸை வச்சு நான் அந்த பேர்டை வந்து ரெடி பண்ணியிருக்கேன் ஒரு 4 months. ஸோ இப்போ வந்து நான் இந்த எல்லா பேர்ட்ஸுமே வந்து இப்போ நான் செப்பரேட் கேஜஸில் வந்து ஒரு ப்ரீடிங் செட்டப் மாதிரி கொடுத்து நான் அதை ப்ரீடிங் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதை தான் காமிக்க போகிறேன். ஸோ என்னோடய ப்ரீடிங் செட்டப் எப்படி இருக்குது, நான் என்ன மாதிரி ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறேன்னு அதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ guys. ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து நான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் இருக்குது. ஸோ இந்த 10 பேருக்கு வந்து நான் கரெக்டாக ஒரு 10 பாட் கட்டியிருக்கேன். இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து குரூப் ப்ரீடிங்கில் தான் விட்டுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நான் சிக்காக இருக்கும்போது வாங்கினது, லைக் பேபியாக இருக்கும்போது வாங்கினது. இப்போ இதெல்லாமே ஒரு அடல்ட் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இது வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்காது. அது வந்து இண்டிவிஜுவலாக அதுக்கான பாட்டை சூஸ் பண்ணி அதில் வந்து ப்ரீட் ஆகும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் சப்ளிமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா அருங்கப்புல் போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இது எதுக்குன்னா வந்து இந்த புல்லை எடுக்கிறப்ப அதுவாகவே அது வந்து உள்ளே வந்து நெஸ் பில் பண்ணிக்கும் பானைக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறமா அடிஷ்னல் ஃபுட்ஸ் பார்த்திங்கன்னா கார்ன் கொடுத்துருக்கேன். அப்புறம் அந்த காலிஃப்ளவரோட அந்த ஸ்டெம் இருக்கும்ல, ஸோ அது கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் செட்டப். இதில் வந்து லுட்டினோ பீச் இருக்குது, அப்புறம் அக்வா இருக்குது, அப்புறம் இந்த கிரிமினோ இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் கிரிமினோ உள்ளே இருக்குது. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ். ஸோ இது வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகக்கூடிய பேர்டு. இது லைக் சொல்லணும்னா சிட்டுக்குருவி மாதிரி இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 10 பேர் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சின்ன போட்டால் கட்டிட்டு இதுவும் குரூப் ப்ரீடிங் தான். இது இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன்னா அதே மாதிரி காலிஃப்ளவர் ஸ்டெம்மு, கார்னு, அப்புறமா வந்துட்டு அந்த அருங்கப்புல் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து அதுவே கூடு மாதிரி கட்டிக்கும். ஸோ இது வந்து என்னோடய ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் பேர் இது. ஸோ இது ப்ரீட் ஆகிட்டு எக் வச்சு இப்போ வந்து இந்த ஹேட்ச் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு வந்து இதை வந்து காமிக்கிறேன். இது குட்டி. ஸோ இதுக்குள்ளார பார்த்திங்கன்னா 3 சிக்கு இருக்குது. ஸோ இந்த மியூட்டேஷன் பார்த்திங்கன்னா இது வந்து லுட்டினோ வித் அல்பினோ காக்டெயில். ஸோ
இதில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இன்னும் நிறைய கேஜஸ் இல்லை, அதனால் இந்த பேரில் நான் அப்படியே வச்சுட்டேன். மேபி அது ப்ரீட் ஆனவுடனே இப்போ இதுலேருந்து எடுத்து பேர் எடுத்து நான் அந்த கேஜில் ஷிஃப்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இது எல்லாமே வந்து அடல்ட் பேர் தான். ஸோ அந்த பேர் பார்த்திங்கன்னா அது வந்து லுட்டினோ ஃபான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு பேர்டு வந்து வெளியே இருக்குது, இன்னொரு பேர்டு வந்து அந்த ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளார இருக்குது. ஸோ அது அப்போ வெளியே வந்துச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ப்ரீடிங்க்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நேற்று தான் போட்டேன், இதுக்குள்ளே வந்து இது பாக்ஸ்குள்ளே போயிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா இது பேர் வந்து ஒயிட் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஃபேஸ் வந்து ஒயிட்டாக இருக்கும், லைக் பாடி வந்து ஒரு மாதிரி கிரே கலராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோவில் லெமன் எல்லோ இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அது வந்து லெமன் எல்லோ பேரு. ஸோ இதுக்கு வந்து ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணியாச்சு. கார்னு காலிஃப்ளவர் சீட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. அதில் மெயின் என்னென்னா ப்ரீடிங் பாக்ஸ் இங்கே இருக்கா. ஸோ இது பக்கத்தில் அந்த ஹோல் இருக்குல்ல, ஸோ அது பக்கத்துலேயே நான் வந்து ஸ்டிக் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கை அது உட்காந்துட்டு அது வந்து ஈஸியாக வந்து அதுக்குள்ளார போயிட்டு வர மாதிரி அதுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டிக்கை வந்து எப்போவுமே இந்த மாதிரி சென்டரில் வைக்கிறத விட இந்த மாதிரி வந்துட்டு அந்த ப்ரீடிங் பாக்ஸ் பக்கத்துலேயே வச்சிங்கன்னா இட் இஸ் வெரி ஈஸி ஃபார் தெம் டு கோ இன்சைட் அண்ட் கம் அவுட் சைட். ஸோ என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப அழகான காக்டைல் இது தான். இது வந்து பட்டர்ஃப்ளை வெரைட்டின்னு சொல்லுவாங்க, பியூட்டிஷியன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து மெயிலு, இவர் வந்து ஃபீமேலு. ஸோ இது ரெண்டுத்தையும் நான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து 2 ஒயிட் ஃபேஸுமே வந்து நான் ப்ரீடிங் போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒயிட் ஃபேஸ் தான். இது காக்டைல் வெரைட்டியில் இது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பைடு லுட்டினோ, பைடு லுட்டினோ வித் லுட்டினோ போட்டிருக்கேன். ஸோ இதுவும் ஆல்மோஸ்ட் ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே போயிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுவும் கூடிய சீக்கிரத்தில் ப்ரீட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு இதோட ப்ரோக்ரஸ் காமிக்கிறேன். ஸோ எத்தனை பேர்ட்ஸ் எத்தனை எக் வச்சுருக்கு, எத்தனை ஹேட்ச் ஆகிருக்கு எல்லாமே காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா ஆல்வேஸ் கமெண்ட் இன் த கமெண்ட் செக்ஷன். ஐ எம் ரெடி டு ரெஸ்பாண்ட். பாருங்கள், இதை டேப் பண்ணாலே போதும், இது வெளியே வந்துடும், வெளியே வந்து கடிக்க வரும்.